இதுவரைக்கும் ஜஸ்விகா மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த சேனல் ஜஸ்விகா மீடியா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி ஒரே நாளில் நம்ம சளியை எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு கஷாயம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே நாளில் சளி போயிடும். ஒரு நாள் மட்டும் கொடுத்தா போதும். நான் என் பொண்ணுக்கு சளி வந்துச்சு அப்படின்னா நான் டாக்டர்கிட்ட போகவே மாட்டேன். நான் இந்த மருந்து தான் ஊற்றுவேன். ஒரே நாளில் சரியாயிடும். இது சளி மட்டும் இல்லை, நல்ல பசியை தூண்டும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுங்க இந்த மருந்து குடிச்சிச்சுன்னா. வாங்க இப்போ அந்த மருந்து எப்படி ரெடி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் அந்த மருந்து செய்ய நான் ஒரு கைப்பிடி தூதுவளை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு வத்தல் எடுத்திருக்கேன் காம்போட. 2 ஓமவல்லி இலையை எடுத்திருக்கேன். நான் பெரிய இலையாக இருக்கனால 2 எடுத்துக்கிறேன். நீங்கள் சின்ன இலையாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. கிராமத்தில் தான் தும்ப இலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த இலை ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி துளசி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி திருநீற்று பச்சை இலை எடுத்திருக்கேன். 2 வேப்பிலை எடுத்திருக்கேன். இந்த மருந்தை யார் வேணாலும் குடிக்கலாம். 3 மாத குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் கொடுக்கலாம். ஆனால் என்ன, 3 மாத குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கணும். நான் சொன்ன பொருள் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த சொம்பில் 1 சொம்பு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் கரெக்டாக உங்கள்கிட்ட இருக்கிற சொம்பில் 1 சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ லைட்டாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் பூண்டு சொல்ல மறந்துட்டேன், சாரி. 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். 1 சொம்பு தண்ணி 1/2 டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், தண்ணிலாம் நல்லா சுண்டி அந்த இலையில் உள்ள எசன்ஸ்லாம் ஃபுல்லாக அந்த வாட்டரில் இறங்கிடுச்சு. இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அந்த இலையில நல்லா புழிஞ்சிட்டு தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. 1 டம்ளர் தண்ணி 1/2 கிளாஸ் வர வரைக்கும் நல்லா சுண்டிடுச்சு. இதே பெரியவங்களாக இருந்தால் 1 சொம்பு தண்ணி 1/2 சொம்பு வர வரைக்கும் நல்லா பாயில் பண்ணணும். நான் சின்ன குழந்தைக்கு கொடுக்கறனால அந்த எசன்ஸ்லாம், அந்த இலையோட எசன்ஸ்லாம் நல்லா வாட்டரில் நல்லா இறங்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் 1/2 டம்ளர் வர வரைக்கும் நல்லா சுண்ட வச்சுருக்கேன். இப்போ அந்த 1/2 டம்ளர் 3 சங்காக டிவைட் பண்ணிக்கணும். இதை 1 டே மட்டும் கொடுத்து பாருங்கள். அப்படி ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த கஷாயம் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.